இப்ப தெரியுதா? இப்போ ஒண்ணும் வரல. ஓ! ஒன்லி பிளாங்கா தான் இருக்கு. ரெக்கார்டிங் வரலைன்னா என்ன பண்றது இப்ப நான்? ஜஸ்ட் பிளாங்க். நீங்க திருப்பி இன்னொரு தடவை வேணா ஷேர் பண்ணி பாருங்க ஒண்ணு. மாதாஜி, இல்ல நீங்க யூஸ் பண்ற டிவைஸ் வந்து பாத்தீங்கன்னா லேப்டாப்பா இல்லாட்டி ஐபேடுங்களா மாதாஜி? மேக் ஏர். ஓகே, மேக் புக்ல எனக்கு தெரிஞ்சு நீங்க வீடியோவும் கண்டென்ட்டும் சேமா ஷேர் பண்ண முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். சோ எய்தர் நீங்க வந்து இல்ல நான் இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்கேன். இதே தானே பண்ணிட்டு இருக்கேன் ஃபார் தி பாஸ்ட் 1 இயர். இதே மாதிரி தானே பண்ணிட்டு இருக்கேன். இப்போ என்னோட லிங்கை வந்து இன்னொருத்தருக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அவங்க ஏதாவது தப்பு பண்ணியிருக்காங்களா ஏதாவது தெரியல. இருக்கும். சரி, நான் வந்து இப்ப என்ன பண்றேன், நான் இந்த பிபிடியை உங்களுக்கு கிளாஸ்ல இதுல போடுறேன், வாட்ஸ்அப்ல போடுறேன், அப்புறமா பார்த்துக்கோங்க. இப்ப நான் என்ன சொல்றேன்னா அதை மாத்திரம் கேட்டுக்கோங்க. ஓகே, இன்னைக்கு வந்து நான் இதை ஓரியன்டேஷன் டே பத்தி நான் சொல்றதுக்கு முந்தி பிரேயரோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்றேன். ஓகே, நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரினே निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः। नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये। जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्री वासादि गौरभक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 रामा राम राम हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। हरे कृष्णा डिवोटीஸ், நான் அன்பான காலை வணக்கங்கள். இப்போ வந்து இன்னைக்கு ஓரியன்டேஷன் டே பற்றி நான் சொல்ல போகிறேன். ஓரியன்டேஷன் டே, அதாவது அண்டர்ஸ்டாண்ட் கீதா இன் 18 days, அதை பற்றி நம்ம பார்க்கலாம். இதில் வந்து 12 ஸ்டெப்ஸ் படிக்கணும். அந்த ஓரியன்டேஷனில் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு டெக்ஸ்ட் புக் ஃபார் த கோர்ஸ் இருக்கான்றது சொல்லியாச்சு. வாட்ஸ்அப் கோடை பற்றி தெரியும். இன்ட்ரடக்ஷன் டு டீச்சர்ஸ் அண்ட் அட்மின்ஸு. இங்கே நமக்கு வந்து அட்மின்ஸ் வந்து கமலா மாதாஜி அண்டு அர்ச்சனா மாதாஜி. அர்ச்சனா மாதாஜி இங்கே அவங்க வாட்ஸ்அப்புக்கு மட்டும் அட்மினாக இருப்பாங்க. இங்கே நமக்கு இதில் வந்து யூடியூப்பில் இந்த இதில் லைவில் வரும்போது, நம்ம ஜூமில் வரும்போது கமலா மாதாஜி நமக்கு கோஹோஸ்டாக இருப்பாங்க. அங்கேயும் அட்மினாகவும் இருப்பாங்க. அப்புறம் இன்ட்ரடக்ஷன் டு டீச்சர்ஸ் அண்ட் டெஸ்டிமோனி ஃப்ரம் ப்ரீவியஸ் ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, ஜூம் கிளாஸ் டெக்கோரம், ஆன்சர் ஃபார் queries, ஸ்பேம் வார்னிங், டூர் ஆஃப் த வெப்சைட், யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் எல்லாம் அதெல்லாம் சொல்லியாச்சு உங்களுக்கு. அந்த குவிஸ்லேயே வந்துட்டு ஆஸ்க் ஆல் டிவோட்டீஸ் டு சால்வ் த குவிஸ். சங்கல்பம் எடுத்துக்கணும். கமாண்ட் காமன் எஃப்ஏக்யூனா ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க் கொஸ்டின்ஸ், அதை பார்க்கலாம். ஓகே, பேஸ்ட் ஆன் த டீச்சிங்ஸ் ஆஃப் ஹிஸ் டிவைன் கிரேஸ் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். அவர் மூலியமா அவர் தான் ஷீலா பிரபுபாதா. அதுதான் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா. அவர் தான் ஃபவுண்டர் ஆச்சாரியா ஆஃப் இஸ்கான். இஸ்கான் இதில் வச்சது ஸ்தாபகர் வந்து அவர் தான். ஓகே, அவர் வந்து இங்கே ஒரு பிக்சர் இப்போ போட்டிருக்கேன். இதை நாளைக்கு இதே பிக்சர் காமிப்பேன், அப்போ பார்த்துக்கலாம். இது வந்து அவர் ரத யாத்திரா பண்ணுறார். ஷீலா பிரபுபாதா சான் பிரான்சிஸ்கோ போனார். அப்போ போயிருக்கிறச்சே அங்கே வந்து ரத யாத்திரை பண்ணார். லார்டு ஜெகநாத்தை வந்து ரதத்தில் வச்சுட்டு நல்லா அந்த பெரிய திருவிழா மாதிரி அந்த காலத்திலேயே போய் அவர் பண்ணார். அங்கே இருக்கிற ஃபாரினர்ஸ் எல்லாம் அதில் கலந்துட்டா. எல்லாரும் ஹரே கிருஷ்ணா மகாமந்திரத்தை சொல்லியிருந்தா. ஓகே, அப்புறம் இது வந்து அவர் இந்த பிக்சரில் அடுத்த இதில் ஒரு ஸ்லைடில் ஒரு பிக்சர் வந்து அவர் சின்ன குழந்தையா இருக்குச்சு. 5 வயசாக இருக்கும்போதே அவருக்கு பேர் வந்து அபய் சரண்னு பேர். ஸோ அவர் 5 வயசாக இருக்கும்போதே ரத யாத்திரை பண்ணணும்னு பண்ணினார். அவன் அப்பா வந்து அவருக்காக ஒரு சின்ன ரதம் பண்ணி கொடுத்தார். உட்டில் பண்ணி கொடுத்தார், மரத்தில் பண்ணி கொடுத்தார். அதில் ஜெகநாதரை உட்கார வச்சு பெரிய விழாவாக கொண்டாடினார். அவருக்கு அப்பவே எனக்கு தெரியும், நம்ம சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் பகவானுக்கு காமிச்சுவிட்டு நைவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட்டோம்னா அது பேர் பிரசாதம். இப்போ நம்ம பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் அப்படின்னு சொல்லிக்கிறோம் இல்லையா, அது பிரேக்ஃபாஸ்ட் பிரசாதம் அப்படின்னு சொல்லணும். பகவானுக்கு காமிச்சுவிட்டு சாப்பிட்டோம்னா அது பிரசாதம் ஆகிடும். ஸோ அவர் அந்த காலத்தில் பிரசாதம்னா என்ன எல்லா டீட்டெயில்ஸும் அபயச்சரனுக்கு அந்த காலத்துலேயே தெரியும்.
அதனால அவர் என்ன பண்ணார், வீட்டில் எல்லாருக்கும் அவன் அம்மாட்ட சொல்லி அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வரா, எல்லாரையும் கூப்பிட பண்ணிட்டு பிரசாதங்கள்லாம் பண்ணிவிட்டான் வீட்டில். அந்த பிரசாதத்தெலாம் சாப்பாடு பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கு பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் பிரசாதம் கொடுத்து எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணேன் சின்ன வயசுலேயே. இந்த பிக்சர் வந்து அவருடைய 1922வது வருஷம் ஷீலா பிரபுபாதா அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி குருவை சந்தித்தார். இது இங்க உட்கார்ந்துருக்காரு இல்லையா, அவர் தான் பக்தி சித்தாந்த சரஸ்வதி குரு. அவரை போய் அவர் காந்திவாதியாக இருந்தார், காவி உடை அணிஞ்சிருக்கிறார். இவரை பார்த்து, நீ இங்கிலீஷ் நல்லா பேசுற, உனக்கு நல்ல புத்தி இருக்கு, நீ ஏன் மேல் நாட்டுக்காரர்களுக்கெல்லாம் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்க்கு போய் பகவத்கீதையை நீ ஏன் சொல்லி தரக்கூடாது அப்படின்னு அவரோட குருஜி சொல்லிட்டார். குருஜி ஒரு வார்த்தை நம்மளை பார்த்து சொல்லிவிட்டாங்க, அதை வேதவாக்கா எடுத்துக்கணும். அந்த காலத்துலயும் எடுத்துக்கலாம், இந்த காலத்துலயும் எடுத்துக்கலாம், அப்படிதான் சரியா. அந்த மாதிரி அவர் சொல்லிட்டாருன்னு அவர் என்ன பண்ணாரு, இம்மீடியட்டா உட்காந்துட்டு ப்ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டார், பகவத்கீதையை பத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டார், தனியா ஆளாவே, யாரையுமே அவர் சேர்த்துக்கல. அப்புறம் இந்த பிக்சர்ல வந்து அவர் வந்து காட் ஹெட் அப்படிங்கிற புஸ்தகத்தை எழுதினார். அந்த புஸ்தகத்தெல்லாம் எழுதிவிட்டு அங்க இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல, ஃபாரின் கண்ட்ரீஸ்ல இருக்கிற ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் போய் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணார். இது வந்து ஷிப்பு, அந்த ஷிப்பு பேரு ஜலதூத்னு பேரு. அவருடைய அந்த எப்போ கப்பல்ல அமெரிக்காவுக்கு போனார். எப்போ 1965வது வருஷம் அவர் வந்து அமெரிக்கா போனார். அதுல 2 ட்ரங்க் நிறைய புஸ்தகம், அதை அவர் எழுதின புஸ்தகங்கள்லாம் பகவத்கீதை எடுத்துட்டு டிக்கெட் இல்லாம கார்கோ ஷிப்ல போனார். எதுல போனார்? கார்கோ ஷிப்ல போனார். அந்த கார்கோ ஷிப்ல போகும்போது அவர் கையில 2 ட்ரங்க் ஆஃப் புக்ஸ், அவர் எழுதின புஸ்தகங்கள்லாம் மொத்தம்தான் கையில இருந்து. பிரிண்ட் அடிக்கிறதுக்கெல்லாம் அந்த கையில அவர் கையில காசு கிடையாது. காசு டிக்கெட் வாங்குறதுக்கே காசு இல்லை, அவர் பிரிண்ட் அடிக்கிறதுக்கு எங்கேருந்து போகணும், அதனால கையில காசே இல்லை. அவர் ஆனால் போய் வந்து அமெரிக்கா போகணுங்கிறதுக்காக கார்கோல அப்போ ஃப்ரீயாகவே அலோவ் பண்ணிட்டு அங்கே ஏறிண்டு உட்காந்துட்டு போகிறார். அங்கே போயிட்டு அங்கே அமெரிக்கா போய் ரீச் பண்ணிட்டு இங்கே பார்க்கில் உட்காந்துட்டு அங்கே இருக்கிற ஹிப்பீஸ் எல்லாம் வச்சுட்டு ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, இதை வச்சு சேட் பண்ணி அவளுக்கெல்லாம் எப்படி சொல்லணும்னு சொல்லி கொடுத்துருந்தார். அதெல்லாம் ஓகே. இது வந்து இவர் பண்ணுறத ப்ரீச்சிங் இதெல்லாம் பார்த்த உடனே அங்கே இருக்கிறவெல்லாம் நிறைய பேர் வந்து இன்டர்வியூலாம் வந்து எடுக்க ஆரம்பிச்சா. சயின்டிஸ்ட் எல்லாரும் பார்த்து அவரை பார்த்து ஆச்சரியமாக கேட்க ஆரம்பிச்சிட்டா. ஏன்னா இவர் போகும்போது இவர் கையில் காசு ரொம்ப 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 லிமிட்டடாக தான் இருக்குது. அதை வச்சுட்டு அவர் எப்படியோ அங்கே போய் பண்ணி எல்லாம் பண்ணணுன்ட்டு போயிட்டார். பண்ணின உடனே எல்லா ஹிப்பீஸ் எல்லாம் முதல்ல அட்ராக்ட் பண்ணார். அவள்கிட்ட எல்லாம் பணம் இருந்தது, ஆனால் அவள்லாம் இதெல்லாம் பிலீவ் பண்ண மாட்டாள். ஆனால் அவளே பிலீவ் பண்ணிட்டு அவள் இவளோட சேர்ந்து எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அவர் எழுதின புஸ்தகம் காட் ஹெட், பேக் டு காட் ஹெட்ங்கிற புஸ்தகம் முதல்ல. அப்புறம் அவர் எழுதின புஸ்தகங்கள் 80 புஸ்தகங்கள் இங்கே பக்கத்தில் இருக்கு. அப்புறம் இது இஸ்கான் மங்களூரில் இருக்கிற டெய்டி, ராதா கோவிந்தா டெம்பிளில் இருக்கிற டெய்டி. ஓகே. அப்புறம் வந்து பிரபுபாதா பேலஸ் ஆஃப் கோல்டு வெஸ்ட் விர்ஜீனியாவில் இருக்கு. மொத்தம் 108 ஊரில் அவர் கோயில் கட்டியிருக்கார். அப்புறம் வந்து பக்தி வேதாந்த மேன்ஷன் வால்ஃபோர்ட் யூகேல இது மாதிரி கட்டியிருக்கார். அப்புறம் வந்து இது வந்து உக்ரைனில் கட்டியிருக்கார், ஃபெஸ்டிவலில் நடக்குது. டர்பனில் சவுத் ஆஃப்ரிக்காலையும் கட்டி போட்டிருக்கார். அப்புறம் மாயாப்பூர் வெஸ்ட் பெங்காலில் இருக்குது மாயாப்பூர். அது மாதிரி 108 கண்ட்ரியில் அவர் பண்ணியிருக்கார். 1965 ஆரம்பிச்சு ஆகஸ்ட் 13 இந்தியாவிலேருந்து 1965 இந்த மாதிரி 65லேருந்து 77 வரைக்கும் உலகம் முழுசும் அவர் போயிட்டு வந்திருக்கார். இஸ்கான் ராதா கோவிந்தா டெம்பிள் இருக்கிற டெய்டி அண்ட் ஸ்ரீலா பிரபுபாதா. இது எங்கே இருக்குன்னா இஸ்கான் மங்களூரு, ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், கோகனட் கார்டன், டோல்கேட், கத்ரி மேங்களூரில் இருக்கு. ஓகே. Bhagavad Gita is an epic scripture that has the answers to all our problems. It was considered a spiritual dictionary by Mahatma Gandhi, and it is a book of inspiration for many leaders across the planet. Okay. Those who meditate on the Gita will derive fresh joy
அண்ட் நியூ மீனிங்ஸ் ஃப்ரம் இஸ் எவ்ரிடே. ஒவ்வொரு நாளைக்கும் அதை வந்து அதை படிக்க படிக்க அதுலேருந்து நமக்கு ஏதாவது புது அர்த்தங்கள் எல்லாமே நமக்கு கண்டுபிடிக்கலாம்னு மகாத்மா காந்தியே சொல்லிட்டார். அதே மாதிரி என்ஸ்டீன் சொல்கிறார், வென் ஐ ரெட் த பகவத்கீதா அண்ட் ரிஃப்ளெக்ட் அபவுட் ஹவு காட் கிரியேட்டட் திஸ் யூனிவர்ஸ், அதை பார்த்தா மற்றதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி எடுத்து, அதனால இந்த பகவத்கீதை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒய் இஸ்கான்ஸ் பகவத்கீதா ஆஸ் இட் இஸ், இது ஏன் ஆஸ் இட் இஸ்ன்னு போட்டிருக்கு? எத்தனையோ புஸ்தகங்கள்லாம் நிறைய ப்ரெஸ் எல்லாம் பண்ணியிருக்கான். ஆனால் இது வந்து இஸ்கானில் மட்டும் ஏன் ஆஸ் இட் இஸ்ன்னு போட்டிருக்கு? த மெசேஜ் ஆஃப் கிருஷ்ணா மஸ்ட் கம் பையா த்ரூ அன் அன்ப்ரோக்கன் செயின் ஆஃப் டிசிப்ளிக் சக்சஷன். வரிசையாக ஒருத்தர்லேருந்து கிருஷ்ணர்லேருந்து யார்கிட்ட வந்தது வரிசையாக நான் நாளைக்கு கிளாஸில் சொல்லித்தரேன். அதை பற்றி இன்னைக்கு இதை மட்டும் வச்சுக்கோ. ஏசி பக்தி வேதாந்த ஸ்ரீலா பிரபுபாதாங்கிறவர் 32வது ஆச்சாரியார். ஓகே, அவர் தான் இந்த புஸ்தகத்தை எழுதினார், இஸ்கானையும் நிறுவினவர். அதனால அதை வந்து அவர் டிசிப்ளிக் சக்சஷன்லேருந்து வந்திருக்கு. ஆஸ் இட் இஸ், அவர் என்ன சொன்னாரோ அதில் எந்தவித மாற்றம் இல்லாத, கிருஷ்ண பகவான் எப்படி அர்ஜுனனுக்கு அறிவுரை பண்ணினாரோ அதில் எந்தவித மாற்றமும் இல்லாமல் அப்படியே அந்த புக்கில் இருக்கு. கொஞ்சம் கூட இவாளுக்கு நமக்கு வழுகிற மாதிரி மாற்றிக்கல. ஓகே, கீதா இஸ் அ வாஸ்ட் புக். எ சிஸ்டமேட்டிக் ஸ்டடி ஆஃப் த கீதா வில் டேக் அபவுட் அன் இயர். அது கரெக்டாக படிக்கணும்னா 1 வருஷம் ஆகும். In 80 days we can't do that. So we are focusing on the flow of thoughts between Krishna and Arjuna. சரியா? அப்ஜெக்டிவ் டு ப்ரிப்பேர் ஒன் ஃபார் அ டீப்பர் ஸ்டடி ஆஃப் கீதா. இந்த 18 நாளில் நான் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு சாப்டர்லேயும் என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் இருக்கோ அதை மட்டும்தான் நான் சொல்லித்தர முடியும் என்னால். ஏன்னா அது ஒரு 1 hour ஆகிடும். அது அந்த விஷயத்தை மேலோட்டமாக சொல்கிறதுக்கே 1 hour ஆகிடும். அது 80 டேஸ்க்கு முடிஞ்ச உடனே நீங்கள் என்ன பண்ணணும், அட்வான்ஸ் லெவலில் போய் படிக்கணும். அதை படிச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் டீப் ஸ்டடி கிடைக்கும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் அதை பற்றி ஆழமாக புரிஞ்சுக்கலாம். இதில் வந்து முடிஞ்ச வரைக்கும் நான் சொல்லி தந்துடுறேன். கிருஷ்ணாவும் அர்ஜுனாக்கும் அவள் 2 பேருக்கும் நடந்து 45 மினிட்ஸ் அவள் 2 பேரும் பேசினா இல்லையா, அந்த 45 மினிட்ஸ் தான் நமக்கு பகவத்கீதாவா புஸ்தகம் இருக்குது. அந்த 45 மினிட்ஸ் டாக்கை நம்ம 18 நாளில் படிக்க முடியுமா? முடியவே முடியாது. 1.5 வருஷம் ஆகும். அவர் எப்படி 45 மினிட்ஸில் பேசினார், எப்படி கிருஷ்ணர் பேசினதை அர்ஜுனர் புரிஞ்சின்றாருங்கிறத நம்ம பார்க்கலாம் இதில். ஓகே, 1 hour a day கிளாஸ். எப்படி நம்ம கிளாஸ் நடக்க போகிறதுனா, 1 chapter 1 day, key aspects of each chapter, question answers after the class, daily quiz on learn, dash platform. ஓகே, இதுக்கு இப்போ எப்படி படிக்கணும்னா level 1 படிக்கிறோம் நம்ம இப்போ இல்லையா பகவத்கீதான்னு. அதை படித்த உடனே நம்ம என்ன பண்ணணும், அடுத்தது நெக்ஸ்ட் லெவலில் சேர்ந்துக்கணும். அதை சேர்ந்துட்டு level 2 level 3 அப்படியெல்லாம் போயிட்டே இருக்கும். அது எப்படி போணுச்சு, என்ன பண்ணணும், கிருஷ்ணா சாதகா, அதாவது ஒரு ரவுண்டு சேன் பண்ண சொன்னேன் இல்லையா, அது 16 ரவுண்டு வரைக்கும் சேண்டிங் பண்ணிக்கணும். அப்புறம் ஸ்ரீ பிரபுபாதா ஆச்ரியா அப்படிங்கிற ஒரு டிகிரி வாங்கிக்கலாம். அதுக்கும் அப்புறமா ஸ்ரீ குரு சரண ஆசிரியா, அது ஒரு இது இருக்கு. அதுக்கு பேர் வந்து ஷெல்டர்னு பேர். அந்த டிகிரி வாங்கலாம். அதையும் முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் டிகிரி இனிஷியேஷன் தீக்ஷா, ஹரிநாம் இனிஷியேஷன். அதுக்கும் அடுத்தது வந்து செகண்ட் இனிஷியேஷன் வந்து பிராமணா இனிஷியேஷன். அதையும் பண்ணிவிட்டு பூணல் போட்டு அந்த காயத்ரி ஜபங்கள்லாம் சொல்லி கொடுத்து அதெல்லாம் பண்ணுவாள். அது பேர் செகண்ட் இனிஷியேஷன். ஸோ இத்தனை வந்து பகவத்கீதாவில் அந்த கிளாஸுக்கு இருக்கு. இப்போ ஆரம்பிக்கிறது நீங்கள் ஸ்டார்டிங் பண்ணுறேன். பக்தி ஸ்டெப்ஸ் ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரத்தாவன். அதான் ஸ்ரத்தாவன்னா ஒரு ரவுண்டு பண்ணுறதுக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். அது அப்புறம் கிருஷ்ண சேவகா, அப்புறம் கிருஷ்ண சாதகா, ஸ்ரீலா பிரபுபாத ஆச்ரியா, ஸ்ரீ குரு சரணாச்சாரியா. ஓகே, இந்த இது பக்தியோட போகிறதுக்கு ஸ்டெப்ஸ் இத்தனையும் ரொம்ப ஃபாலோ பண்ணணும். அதே தான் மறுபடியும் கொடுத்துருக்கேன். ஓகே, ஃப்ரீ புக்கு ISKCONMANGALURU.com ஃப்ரீ ரிசோர்ஸஸ் அப்படிங்கிறதுல போட்ட எல்லாம் உங்களுக்கு புக்கு கிடைக்கும். இப்போ அது வேண்டாம் உங்களுக்கு, எனக்கு கையிலேயே வேணும் ஹார்ட் காப்பி அப்படிங்கிறவெல்லாம் ISKCON புக் 600 அப்படிங்கிற லிங்க்குள்ளே போனேன்னாக்கா அங்கே போனதும் அவளே கேட்பாள். செல்ஃப் ரியலைசேஷன் ஒரு புஸ்தகம், பர்ஃபெக்ட் கொஸ்டின் பர்ஃபெக்ட் ஆன்சர்னு ஒரு புஸ்தகம், பகவத்கீதா 18 days, உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் வேணுமோ அந்த புஸ்தகமும் இருக்கும், ஒரு ஜபம் மாலையும் இருக்கும். இது வந்து 600 rupees. அதை ஆர்டர் பண்ணி நீங்கள் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகே, இது ISKCON டேட்டி.
Remember to be considerate, respectful of everyone's privacy, and be respectful to all members, volunteers, administrators, instructors, and everyone you interact with in this group. எல்லார்கிட்டையும் நமக்கு உண்டான மரியாதையோட நம்ம எல்லாரோடையும் பிஹேவ் பண்ணிக்கலாம். Sending personal unsolicited messages to group members will be considered as harassment and will amount into blocking, reporting, and removing from the group. அந்த மாதிரி நம்ம படிக்க வந்ததை தவிர்த்து அதிகப்படியான வேலைகள்லாம் பண்ணுறவாளைனா அவளையெல்லாம் பிளாக் பண்ணிடுவா, இல்லைன்னா ரிப்போர்ட் பண்ணிடுவா, இல்லைன்னா ரிமூவ் பண்ணிடுவா. ஓகே, அதெல்லாம் நம்ம பக்தி குரூப்பில் தமிழில் பண்ண மாட்டாயிரும். சரி, ஜூம் கிளாஸ் ப்ளீஸ் attentively in class, appropriate dress and posture. கரெக்டாக உட்காந்து படுத்துட்டே பார்ப்பா. சில பேர் வீடியோவையும் ஆன் பண்ணிட்டு படுத்துட்டே போடுவா. அப்படி பண்ணும்போது டீச்சருக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, ஐயோ இது படுத்துட்டே பார்க்குறாளே அப்படின்னு டீச்சருக்கும் தூக்கம் வந்துடும் காலங்காத்தால. அதனால அது மாதிரி பண்ணாமல் எழுந்து உட்காந்துட்டு கேளுங்க. இல்லை நீங்கள் படுத்துட்டு தான் கேட்பேன்னு கேளுங்க, ஆனால் வீடியோ ஆன் பண்ணிக்காதுங்க. அப்புறம் ஒரு டொனேஷன் லிங்க்னு ஒன்று இருக்குது. அப்புறம் யாருக்கெல்லாம ஏதாவது கொடுக்கணும், அன்னதானம் பண்ணணும், கோயில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு கொடுக்கணும், அதுக்கெல்லாமும் ஒரு தனி செப்பரேட் லிங்க் இருக்குது. இந்த பிபிடியை பார்த்து எல்லாம் உங்களுக்கு தெரியும். என்ன நம்மளால் ஆனதோ, நமக்கு இந்த கோர்ஸ் 18 days கோர்ஸ் பகவத்கீதா ஃப்ரீ, அதுக்கு சர்டிஃபிகேட்லாம் ஃப்ரீ. டொனேஷனுங்கிறது நமக்கு மனசுக்குள்ளேருந்து வரணும். நம்ம மனசுக்குள்ளே நம்ம ஆசைப்பட்டு பிரியப்பட்டு அந்த காரியத்தை பண்ணணும். ஓகே, அந்த டொனேஷன் கொடுக்கும் போதும் வி டு நாட் யூஸ் எஸ்எம்எஸ் டு, யாருக்கும் எஸ்எம்எஸ் எங்கேருந்தும் வராது. டொனேஷன் நீங்கள் பணம் அனுப்பிச்சிருக்கேன்னாக்கா யாருக்காவது ஸ்பேம்காரர்களுக்கெல்லாம் அனுப்புகிறாங்கிறத செக் பண்ணிட்டு அனுப்புங்க கரெக்டாக. எஸ்எம்எஸ் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வச்சுக்கோங்க, நீங்கள் டொனேஷன் கொடுக்கும் அப்படின்னு யாராவது எஸ்எம்எஸ் வந்துன்னா அது நாட் வேலிட், அது ஒத்துக்காதீங்க. அது மாதிரி அவளுக்கு யார்ட்டையும் கொடுத்துட்டு ஏமாந்துடாதீங்க. அதாவது நம்ம கொடுக்குற தானமானது கரெக்ட் பர்சனுக்கு கரெக்ட் இடத்துல போய் சேரணும். அதுதான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். ஓகே, மேட்ச் அவர் கரெக்ட் அட்ரஸ். அவளுடைய கரெக்ட் அட்ரஸ் என்ன? இஸ்கான் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டெம்பிள், கோகனட் கார்டன் ரோடு, கத்ரி டோல்கேட், நந்தூர், மங்களூரு 575002. அவள் அந்த அஃபிஷியல் இது ஸ்பேம் வார்னிங் ஏதாவது சொல்லணும்னாக்க எங்கிட்டக்கே கேட்டுங்கோ. அட்மினை கேட்கலாம், கோஹோஸ்ட்டை கேட்கலாம். ஓகே, அப்புறம் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது ஒன்று மறக்காது. ஃபேஸ்புக்கு போயும் அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்புறம் அன்னன்னைக்கு டெய்லி குவிஸ் அட்டன் பண்ணுங்க. இந்த புக்ஸையும் வாங்கிக்கலாம். ஓகே, இது நம்ம சொல்லும்போது ஸ்ரீ குரு பிரணாமா. ஓம் அஞ்ஞான திமிரந்தஸ்ய ஞானாஞ்சன சலக்கியா சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு அது குரு பிரணாமம். ஸ்ரீலா பிரபுபாத பிரணாத்திங்கிறது நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஸ்தாய பூத்தலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமி நிதி நாமினி. ஓகே, இதுவும் கற்றுக்கோங்க. அப்புறம் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதாரா ஸ்ரீ வாசாதி கௌர பக்த பிருந்தா, இது பஞ்சதத்துவ மந்திரம். அப்புறம் ஹே கிருஷ்ணா கருணா, இது கிருஷ்ணா பிரணாமம் இன்னொன்று. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்தோ ஜகத்பதே கோபேச கோபிகா காந்த ராதா காந்த நமோஸ்துதே, அதுவும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ எல்லாரும் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு சங்கல்பம் எடுத்துக்கலாம். I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes without fail. I am taking this sankalpa with the blessings of Sri Radha Govinda and Srila Prabhupada. Okay, இப்போ நான் சொல்கிறேன், படிக்க இது சங்கல்பம் எடுத்துக்கணும். இதுதான் இம்பார்ட்டன்ட். இன்னைக்கு கிளாஸோடைய ஓரியன்டேஷன் கிளாஸ்க்கு இதுதான் இம்பார்ட்டன்ட். நான் சொல்ல எல்லாரும் அன்மியூட்டில் தான் இருக்கேன். ஒரு வாட்டி அன்மியூட் பண்ணிக்கிறேன்னா? ஓகே, எல்லாரும் அன்மியூட்டில் தான் இருக்கேன். நான் சொல்ல நான் ஒவ்வொரு வேர்டாக சொல்கிறேன். அதை நான் சொல்ல நீங்களும் கூடவே என்னோட சொல்லுங்க. இது சங்கல்பம். ஓகே, பிளெட்ஜ். I am going to attend all the 18 days of Bhagavad Gita classes without fail. I am taking this sankalpa with the blessings of
Sri Sri Radha Govinda Shri Shri Radha Govinda and Srila Prabhupada. and Shri Okay. இப்போ வந்து இதை சொல்லியாச்சு. இந்த ஸ்ரீலா பிரபுபாதாவையும் நம்ம ராதா கோவிந்தா கிருஷ்ண பகவானை சொல்லும்போது கூடவே ஸ்ரீலா பிரபுபாதாவையும் ஏன் நம்ம ரொம்ப ரொம்ப இதுங்கிறோம், குருஜி தானே. எதுக்குன்னாக்க அவர் வந்து ஒரு அவதார் கிருஷ்ணருடைய, அவருக்கு கனவுல எல்லாம் நிறைய வாட்டி கிருஷ்ணர் வந்திருக்கார். அவர் அந்த கார்கோ ஷிப்ல போனார் இல்லையா, அந்த கார்கோ ஷிப்ல போகும்போது அவருக்கு 2 times he had ஹார்ட் அட்டாக். அப்போ வந்து அங்க இருக்கிற டாக்டர் எல்லாம் சொன்னாலும் அவருக்கு எல்லாம் காசு இல்லை, ஆனா ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்ணிட்டார், 2 அட்டாக்கை காப்பாத்திட்டார். 3வது அட்டாக் வந்தா உனக்கு உயிர் பழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டார் டாக்டர் எல்லாம். அவர் என்னடா பண்றது, நம்ம திரும்பியும் போக முடியாது, என்னதான் ஆழ்தாட்டுன்னு உட்காந்துருக்காரு கார்கோ ஷிப்லயே. அப்போ வந்து அவருக்கு கிருஷ்ண பகவான் அவர் கனவுல வந்து, நீ எடுத்த இந்த காரியத்தை நிறைவேற்றாம நீ திரும்பி போக போறது இல்லை, நீ அந்த காரியத்தை நிறைவேற்ற போற, உனக்கு 3வது அட்டாக் வராது அப்படின்னு கிருஷ்ண பகவான் ஸ்ரீலா பிரபுபாதாவோட கனவுல வந்து அவர் மியூட் பண்ணிக்கோங்கம்மா. ஸ்ரீலா பிரபுபாதாவோட கனவுல வந்து அவருக்கு வந்து அப்படி சொல்லிட்டு போயிருக்காரு. அதாவது வராதுங்கிறது கேரண்டி கொடுத்துட்டு போயிருக்கு. ஸோ அதனால எல்லாரும் வந்து அதனால தான் நம்ம ஸ்ரீலா பிரபுபாதாவை ஹீஸ் கம்ப்ளீட்டாக அவர் கிருஷ்ணருடைய இதுதான், அவரோட வாயிலேருந்து வர வார்த்தையெல்லாம் கிருஷ்ணர்லேருந்து வர்றது தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே அதனால தான் ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஓகே. இப்போ வந்து ஹரே கிருஷ்ணா 3 times சொல்லியிருக்கேன். எல்லாரும் அப்படியே அவாவா சொல்லுவோம். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அப்புறம் வாட் எக்ஸாக்ட்லி டஸ் த சர்டிஃபிகேட் மீன் அண்ட் இஸ் இட் மேண்டேட்டரி ஃபார் மீ டு கெட் இட் ஆஃப்டர் த கோர்ஸ்? கிடைக்கும். 18வது சாப்டர் நீங்கள் முடிச்சேன்னாக்க முடிச்ச உடனே கீழே வந்து டவுன்லோட் யுவர் சர்டிஃபிகேட் யுவர் கம்ப்ளீட்டட், அங்கே அவள் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் வச்சு அப்படியே ஃபாலோ பண்ணு. வெரி சிம்பிள் தான் அது, அது ஒன்றுமே கஷ்டம் இல்லை. ஆன் த ஸ்பாட் உங்களுக்கு சர்டிஃபிகேட் வந்துடும். அதை அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணிட்டு அப்புறம் பிரிண்ட் அடிச்சுக்கோங்க. பிரிண்ட் அடிச்சுட்டு அப்புறமா ஜாக்கிரதையாக வச்சுக்கோங்க. ஓகே. What is the level of difficulty of exam to be awarded the certificate? The level of difficulty, if you அதில் வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர்லாம் நீங்கள் கிளாஸில் ஒழுங்காக கவனிச்சேன்னாக்க அவங்க அந்த குவிஸில் கேட்குற கேள்வியெல்லாம் ரொம்ப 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 சிம்பிள், ரொம்ப சிம்பிள் தான், ஈஸியாக இருக்கலாம். நான் சொல்லி தரது மாத்திரம் இல்லை, நீங்கள் உட்காந்துட்டு பகவத்கீதா புஸ்தகத்தை கையில் வச்சுக்கோங்க, இ புக்கு வச்சுக்கோங்க, ஃப்ரீ புக் இருந்ததுன்னா கையில் புஸ்தகம் இருந்தால் ஓகே, இல்லைன்னா இ புக்கு வச்சுக்கோங்க, அதில் படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு அப்புறமா நீங்கள் கொஸ்டின் அட்டன் பண்ணல. வெரி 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 சிம்பிள் கொஸ்டின்ஸ். ஓகே. ஐ எம் நாட் ஃபெமிலியர் வித் த இன்டர்நெட் ஜூம் ஆன்லைன் கோர்ஸ். இதெல்லாம் யார் வில் ஐ கெட் கைடன்ஸ்? யாராவது சொல்லி தருவேளா? எஸ், யூ கேன் கான்டாக்ட் அவர் அட்மின்ஸ் அண்ட் தே வில் போஸ்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் இன் யுவர் வாட்ஸ்அப் குரூப். அங்கே வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ எல்லாத்தையும் எழுதுங்கோ, அவள் வந்து கிளியர் பண்ண. யாராவது ஒரு 2 அட்மின் இருக்கா, யாராவது ஒருத்தர் கிளியர் பண்ணும். ஹவு டு டவுன்லோட் ஜூம் எப்படி பண்ணணும், அட்டன் கிளாஸ் எப்படி இருக்குங்கிறது. யூ கேன் ஆல்சோ ஆஸ்க் யுவர் டீச்சர் co-host in class if you have additional questions on how to use the Zoom. Okay. I have never attended a BG class and not online. Will I really understand the BG? நான் இந்த பகவத்கீதை இந்த 18 நாள் உட்காந்தா எனக்கு ஏதாவது புரியுமா? நிச்சயமா புரியும். அது வந்து நாங்கள்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் ட்ரைனிங் ஓரளவுக்கு சொல்லி கொடுத்துருக்கா. என்ன இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுங்கிறத சொல்லணும், அந்த அன்னன்னைக்கு என்னென்ன இம்பார்ட்டன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். ஓகே. I am not sure if I am really eligible for the program as I have never read the BG nor attempted anything spiritual ever so far. Can I leave in between if it does not work for me? You are always free to leave, but we are confident that you will very much enjoy the Gita Amrita. All that is needed is trust in ourselves and the Lord, and he will guide you in the correct path. என்ன சொல்லியிருக்குதுல, இங்கிலீஷில் தெரிஞ்சுவா ஓகே, இங்கிலீஷ் தெரியாது சொல்றவங்களுக்கு தமிழில் சொல்கிறேன். இதில் வந்து நான் பகவத்கீதா முன்ன பின்ன நான் படித்ததில்லை. இந்த பகவத்கீதாவை நான் படிக்கணுன்னாக்க படித்தேன்னா எனக்கு ஏதாவது புரியுமா? எனக்கு ஒன்றுமே புரியாது. எனக்கு நான் ஆன்மீகத்தில் நான் நாட்டமே இல்லையே எனக்கு. அப்படிப்பட்டவனை கூட்டினு நான் இங்கே வந்து உட்காந்துருக்கேன். நான் 18 நாளைக்கு ஒழுங்காக படிப்பேனா? எனக்கு பிடிக்கலன்னா நான் திரும்பி போகலாமா அப்படின்னு கேட்குறான் ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு
நான் பதில் சொல்றேன். யாரும் எப்போ வேணாலும் அவளுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா போயிடலாம். ஆனா ஒண்ணே ஒண்ணு வச்சுக்கோங்க, பகவத்கீதா படிக்கிறதுன்னு நம்ம எப்போ தீர்மானம் பண்ணி வந்துட்டோமா, 18 நாள் என்ன நடக்குதுன்னு பார்ப்போமே. பார்த்து ஒரு சர்டிஃபிகேட்டையும் வாங்கிப்போம். இந்த 18 நாள்ல என்ன சொல்லி தராங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா மேல கன்டின்யூ பண்ணணுமா வேண்டாமாங்கிறத நம்ம அப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம். ஓகே, 18 நாளுக்கு அப்புறம் அட்வான்ஸ் லெவல் போலாமா வேண்டாமாங்கிறத திங்க் பண்ணிக்கலாம். அதனால முதல்ல நமக்கு உடல்னா என்ன, ஆத்மானா என்ன, இதெல்லாம் நமக்கு பேசிக்கா ஓரளவுக்கு சிம்பிள் ஐட்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன் வந்து அர்ஜுனன் ஃபைட் பண்ண மாட்டேன்னு சொன்னான். நாளைக்கு சாப்டர்ல எப்படி இருக்கும், ஏன் அர்ஜுனன் ஃபைட் பண்ண மாட்டேங்கிறான். அவனுக்கு வந்து குழப்பமா இருக்கேங்கிறான், ஒரே குழம்பி நிலையில இருக்கேங்கிறான். எல்லாம் நாளைக்கு வரும் வரிசையா ஒன் பை ஒன். அது அது அந்த குழப்பத்தை தீர்வு எப்படி பண்ணுவார், அது சரி பண்றதுக்கு டீச்சரா இருந்து கிருஷ்ண பகவான் சொல்லி தர்றார். என்னென்ன ஒவ்வொரு சாப்டர்லயும் வரும். அதனால ஒவ்வொரு சாப்டர்லயும் ஒவ்வொரு அது இருக்கிற 700 ஸ்லோகாஸ் இருக்கு. 18 சாப்டர் இருக்கு. அது ஒவ்வொரு ஸ்லோகாவும் ஒவ்வொரு ப்ராப்ளத்தை நமக்கு சால்வ் பண்ணும். நான் அந்த இதையும் உங்களுக்கு அனுப்புறேன். அதை பார்த்துட்டு நமக்கு இந்த ப்ராப்ளம் எனக்கு ஞாபகமே வச்சுக்க முடியல அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை சொன்னேன்னா உங்களுக்கு ஞாபக சக்தி வரும். உங்களுக்கு வந்து எனக்கு வீட்டில் ஒரே கஷ்டம் எப்போ பார்த்தாலும் அப்படின்னா அதுக்கு ஒரு பர்டிகுலர் ஸ்லோகம் இருக்கு. ஸோ அந்த ஸ்லோகம் படிச்சேன்னா உங்களுக்கு அது நீங்கள் நினைச்ச இது நிறைவேறும். கரெக்டாக கஷ்டங்களை நிவர்த்தி கிடைக்கும். அந்த மாதிரி 700 ஸ்லோகத்துக்கும் நமக்கு இது இருக்கு, ரெமெடி இருக்கு. அதனால இதை அட்டன் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா ஒன்ஸ் யூ ஸ்டார்ட் த டேஸ்டிங். நம்ம தேன் எடுத்து குடிச்சு பார்த்தோம். குடிச்சு பார்த்தாக்க நமக்கு என்ன ஆகுது, தேன் நல்லா இருக்கு அப்படின்னு 6 ஸ்பூன் குடிப்போம். அப்புறம் 1 ஸ்பூன் ஆகும். அப்புறம் அதை நல்லாவே குடிக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த தேன் பாட்டில் தீர்ற வரைக்கும் நம்ம குடிச்சுட்டே இருப்போம் கொஞ்சம் கொஞ்சமா. அந்த மாதிரி அந்த அமிர்தத்தை சுவைக்கிறதுக்கு நமக்கு ஒவ்வொரு நாள்லயும் ஒவ்வொரு தினத்துல எங்களால் ஆன முயன்று உங்களுக்கு புரியுற அளவுக்கு நாங்கள் பண்ணித்தரோம். நான் பண்ணித்தருவேன், கண்டிப்பா கேரண்டி கொடுக்குறேன். நான் சங்கல்பம் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு புரியல அப்படின்னாக்க எனக்கு பர்சனலாகவும் எழுதலாம், குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்லயும் எழுதலாம். இந்த 18 சாப்டர்ஸ் கன்சர்ன் பகவத்கீதாவை மட்டும் பத்தி கேளுங்க. வேற எதுவுமே அவுட் சைட்ல இருந்து கேட்காதீங்க ப்ளீஸ். ஆஸ்க் டீச்சர் டியூரிங் கிளாஸ்லயே ரைஸ் பண்ணி கிளாஸ் முடிஞ்ச உடனேயும் கேட்கலாம், நடந்துருக்கச்சியும் கேட்கலாம். எனக்கு மெசேஜ் பண்ணுங்க, கால் த டீச்சர், எனக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. இல்லைன்னா அட்மினை கேளுங்க. ஓகே, இல்லைன்னா கான்டாக்ட் வாலண்டியர் சேட் சப்போர்ட் இருக்கு, அதை பார்த்துக்குவோம். வெப்சைட்டும் இருக்கு, வெப்சைட் ஃபாரம், அதில் போய் நீங்கள் உங்கள் டவுட்டை எழுதலாம். இஃப் நத்திங் ஒர்க்ஸ் ரைட் டு namadas@gmail.com. namadas@gmail.comங்கிறது நம்ம இஸ்கான் பிரசிடென்ட்டு நாமனிஷ்டா தாஸ் பிரபுஜியோடைய இமெயில் ஐடி. ஒத்துமே இதெல்லாம் யார்கிட்டையும் நமக்கு ஒன்றும் பதில் கிடைக்கல அப்படின்னாக்க ஒன்றும் பிரயோஜனம் இல்லை இருக்கு. ஐ வாண்ட் கிளாரிட்டி அப்படின்னு உங்களுக்கு தோணிச்சுன்னா நேராக டைரெக்டாக namadas@gmail.comக்கு உங்களுக்கு தோன்றதை நீங்கள் எழுதி விட்டுருங்க. ஓகேயா? எழுதி விட்டேன்னா உங்களுக்கு தோன்றதே இல்லை. உங்களுக்கு என்ன டவுட்டோ அதை கேட்டேன்னா அவர் பதில் சொல்வார். ஓகே, ஐ ஹவ் ஹர்ட் there are many restrictions to be followed in personal life if I join an ISKCON course. Is it so? இதில் வந்து நான் ஜாயின் பண்ணேன்னா நான் சொந்தமாக என்னோட வாழ்க்கையில் சிலதெல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கணும், அதாவது தடுக்கணும், இதெல்லாம் பண்ணக்கூடாது அதெல்லாம் பண்ணக்கூடாது என் பர்சனல் லைஃப்பில் அப்படின்னு ஏதாவது சொல்லுவேடா. அந்த மாதிரி எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் 18 நாள் நீங்கள் படிக்கிறச்சே நாங்கள் சொல்லி தர மாட்டோம். ஒரு விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. எல்லாம் அபாபா இஷ்டம். என்ன, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. இதோட இது முடிஞ்சு போச்சு. ஸ்க்ரீன் ஷேரிங் முடிஞ்சு போச்சு. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு ஓரளவுக்கு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இதை பற்றி நான் வந்து இந்த பிபிடியை போட்டேன், நீங்கள் வீட்டில் ஒரு வாட்டி பார்த்துக்கோ. ஓகே, சாரி என்னால் இது பண்ண முடியல, ஏன் இப்படி வரலன்றது தெரியல. நான் கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு சொல்றேன். அவ்வளோதான், இதான் ஓரியன்டேஷன் கிளாஸ். எனி டவுட்ஸ் யாருக்காவது இருந்தால் சொல்லுங்க, கேளுங்க ப்ளீஸ். Mangalam Mataji, Prasanna Venkatesh போட்டிருக்கார். Mataji, can you share the BG Tamil book PDF? அது கூட அனுப்புறே இல்லையா? PDF நீங்க அனுப்புறே இல்ல தமிழ் புக் ஓடுது. அவர் இங்கிலீஷ்ல அனுப்புறேன். இப்ப இன்னைக்கு அனுப்பிச்சிடுறேன். ஓகே வெங்கடேஷ் ஜி, உங்களோட டவுட் கிளியரா எடுத்து இல்லையா? அனுப்பிச்சு வைக்கிறேன்மா, இப்பவே அனுப்பிச்சு வைக்கிறேன். அதே மாதிரி இப்ப ஏதாவது டவுட்ஸ்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஜூம் மீட்டிங்ல சாட்ல கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப்ல வந்து பர்சனலா தான் நம்ம மெசேஜ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏன்னா குரூப்ல பண்ண முடியாது, ஒன்லி அட்மின் கேன் சென்ட் மெசேஜ்னு இருக்கு.
ஓஹோ ஓபன் பண்ணிடுவோம். ஹலோ, நாங்க குரூப் அப்புறம் ஓபன் பண்ணிடுவோம். அந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே நாங்க we will open the group for 1 hour 2 hours ஓபன் ஆகும். 2-3 மணி நேரத்துக்கு இருக்கலாம், ஒண்ணும் குத்தம் இல்ல. அப்புறம் we will close it. அப்படி அதுல உங்களுக்கு வாட்ஸ்அப் க்ளோஸா இருக்கு, அப்பதான் உங்களுக்கு டவுட் வருது, அப்புறம் மறந்து போயிடும் அப்படின்னா எனக்கு பர்சனலா எழுதுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். சரிங்க மாதாஜி. Okay, we will open the group now. Okay okay. எனக்கு எழுதுங்க, இல்லைன்னா இந்த கமலா மாதாஜிக்கு வேணாலும் எழுதலாம். யாருக்கு வேணுமோ அட்மினுக்கு எழுதி விடுங்க, யாராவது கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை கிடைச்சிடும். ஓகே. ஆனா ஒண்ணே 18 நாளைக்கும் நீங்க சங்கல்பம் எடுத்துன்றதுனால இல்ல, சங்கல்பம் வந்து எதுக்கு எடுத்துக்க சொல்றதுன்னா, பாதி பேர் என்ன பண்றாங்க, யூடியூப்ல பாக்குறேன்றா, அப்புறமா டைம் இல்லை அப்படிங்க. ஆனா அதுக்காகவே தான் நான் டைம் அட்ஜஸ்ட் பண்ணி ஆஃபீஸ் கோயர்ஸ்க்காகவே இருக்கட்டும், ஹவுஸ் ஒய்ஃபுக்கு எல்லாமும் 7 மணிக்கு விட்டுட்டேனாக்க அவ்வளவுதான். 7 மணிக்கு அப்புறம் நான் கிளாஸ், நான் ஏன்னா எனக்கும் என் வேலை இருக்கு இல்லையா, அதனால 6 to 7 5:30 to 6 வந்து எவ்ரிடே வந்து ஸ்லோகம் எல்லாம் அந்த சாப்டருக்கு உண்டான ஸ்லோகத்தை ரிசைட் பண்ணுவா. நீங்க அதை அட்டன் பண்ணி அதுல கத்துன்னு விடுங்க, மனப்பாடம் பண்ணிக்கலாம். மனப்பாடம் ஐ மீன் இப்போ எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், அந்த ஸ்லோகங்கள்லாம். அதை வந்து அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி தயவு செய்து எல்லாரும் பாருங்க. ஒரு நாளைக்கு டெய்லி உங்களால் பண்ண முடியாட்டா ஒரு நாளைக்கு கண்டுபிடிச்சு எப்படி படிக்கிறாவெல்லாம் அந்த ஃப்ளோ வந்து நம்ம படிச்சுட்டோம்னு வச்சுங்களேன். 700 ஸ்லோகாஸை நம்ம அப்புறமா மீனிங், அப்புறம் ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் மீனிங் என்னன்னு நம்ம அப்புறம் முதல்ல நமக்கு அதை எப்படி படிக்கணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஸ்லோகா ரெசிடேஷன் அதை கற்றுக்குவோம். அது 5:30 to 6 அது எல்லா தினசு ஸ்லோகமும், கீதா மகாத்மியம், சிஷ்டாஷ்டகம், துளசி ஆரத்தி சொல்லி தருவா. சொல்லி தருவானே அவ சொல்லுவா. 2-3 பேர் இருக்கா அதுக்குன்னு ஸ்பெஷல், தே ஆர் ஸ்பெஷல் இன் தட் ஃபீல்டு. அவெல்லாம் வந்து பண்ணுவா. அதை பார்த்துக்கோ, அதை கேட்டு கவனிச்சுக்கோ. அப்புறம் 6 o'clock கிளாஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அது 6 o'clock கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணேன்னா ஃபர்ஸ்ட் டே அன்னைக்கு மாத்திரம் 6:45 வரைக்கும் ஆகும். இல்லைன்னா எனக்கு 6:35 6:40 தான். அதுக்கு மேலே கிளாஸில் எனக்கு மேலே எடுக்க மாட்டேன், பிபிடி எல்லாம் போட்டு. அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு இன்ட்ராக்ஷனுக்கு ஒரு 10 to 15 minutes டைம் கிடைக்கும். அதையும் முடிச்சு மேக்ஸிமம் 7:15 வரைக்கும் நான் போக மாட்டேன். 7 o'clock அண்ட் 5 minutes 10 minutes அதுக்குள்ளே நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். ஓகே. அதுக்கும் மேலே டவுட் இருந்ததுன்னா எனக்கு பர்சனலாக அனுப்புங்க ப்ளீஸ், இல்லைன்னா வாட்ஸ்அப் சாட்ல போடலாம், நோ ப்ராப்ளம். இப்ப குரூப் ஓபன் ஆயிட்டு, so anybody can raise put doubts. we have opened the group. எல்லாரும் அந்த ஒரு இது லிங்க் அனுப்பிச்சிருக்கேன் இல்லையா, அந்த லிங்கை ஓபன் பண்ணி பாருங்க. அதை பார்த்தேன்னாக்கா உங்களுக்கு கிடைக்கும் எப்படி குவிஸ் அட்டன் பண்ணணும். நான் இப்போ அதையும் சாட் பாக்ஸ்ல போட்டுடுறேன். எதுக்காவது டவுட் இருக்கா, ஏதாவது கேளுங்கம்மா. நான் இதை போட்டுடுறேன், அந்த லிங்கை நம்ம வாட்ஸ்அப் குரூப்லயும் போட்டுடலாம் மாதாஜி. அதுதான் போடுறேன் மகா. ஓகே, வாட்ஸ்அப்பில் போட்டுட்டேன் அந்த லிங்க். இப்போ நான் பிக்சர் வரலன்னு வரலாம், அவாவா தனியாக பார்த்துக்குவோம். டே 0க்கு அந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் இருந்தது இல்லையா, அதை போட்டிருக்கேன் முதல்ல. இப்போ இந்த பிக்சரை நான் உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சிருக்கேன். ஓகே, இன்னைக்கு கிளாஸ் இன்னைக்கு சீக்கிரமாகவே வைண்ட் அப் பண்ணிக்கலாம். 6:45 ஆச்சு. ஏதாவது டவுட் இருக்கா உங்களுக்கெல்லாம்? நோ மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மேடம். குட் மார்னிங் மேடம். ஹரே கிருஷ்ணா. குட் மார்னிங் பாலாஜி பிரபுஜி. மேடம், இப்போ அடிஷனலா ஜாயின் பண்ணோம் இன்னையில இருந்து அப்படின்னா என்ன பண்ணணும்? 5 நாளைக்கு ஜாயின் பண்ணலாம் பாலாஜி பிரபுஜி. சரிங்க மேடம். அது நீங்க வந்து அதே மாதிரி நீங்க எப்படி ஜாயின் பண்ணீங்க அதே மாதிரி அவங்க யார் வேணாலும் 5 days டைம் கொடுத்துருக்கோம். இன்னைக்கு ஜாயின் பண்ணணும்னா பண்ணிக்கலாம், நாளைக்கு பண்ணிக்கலாம். 5 daysக்கு டைம். 5 days வந்தா நீங்க 4 days வச்சுக்கோங்க. 4 daysக்குள்ள யார் வேணாலும் சேர்த்துக்கலாம். சரிங்க மேடம். இப்போ நான் ஃபேஸ்புக் மூலமா ஜாயின் பண்ணேன். அது எப்படின்ட்டு அகைன் போய் பார்த்தேன், அது அந்த ஆப்ஷன் வந்து வர மாட்டேன்றது. வேற என்ன ஆப்ஷன்? நீங்க என்ன பண்ணுங்க, www கமலாஜி அதை வந்து வாட்ஸ்அப்ல கொஞ்சம் போடுங்களேன்.
ISKCONMANGALURU.com அதுக்குள்ள போங்க பாலாஜி பிரபுஜி. ஓகே தேங்க்யூ. ISKCONMANGALURU.com போங்க. அதுல போன உடனே ஃபர்ஸ்ட் முதல்ல வர ஸ்லைடே வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு வரும். அதை பிரஸ் பண்ணேன்னா ஆட்டோமேட்டிக்கா ஓகே அது இஸ்கானுக்கு ஸ்பெல்லிங் ISKCONMANGALURU. அது கரெக்டா எழுதுங்க. ஸ்பெல்லிங் தப்பா இருந்தா வராது கரெக்டா. ISKCONMANGALURU.com அதுக்கு போகும். ஓகே மேடம், தேங்க்யூ. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நமஸ்தே மேம். தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. உஷாஜி, எஸ், உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்காமா? இப்ப வந்து நீங்க முதல்ல இருந்து இருக்கீங்களா? ஸ்டார்ட் பண்ண கிளாஸ் ஆரம்பிச்சதுல இருந்து இருக்கீங்களா? இல்லைங்க மாதாஜி, நான் எனக்கு நேத்து 8 மணிக்கு ஜாயின் பண்ணதுனால லிங்க் அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டு இருந்தாங்க. ரிலேட்டிவ் தான் அவங்க அப்புறம் அனுப்புனாங்க. நான் 6 o'clock தான் மேம் ஜாயின் பண்ண மாதாஜி. நோ ப்ராப்ளம். அது வந்து 6க்கு தான் கிளாஸ் இந்த ஓரியன்டேஷன் நடந்தது. நத்திங், ஒண்ணும் இல்லை. 18 நாள் கிளாஸ்க்கும் நான் ரெகுலரா வரேன்னு ஒரு சங்கல்பம் மட்டும் எடுத்துக்கோங்க. நான் இங்கிலீஷ்ல படிச்சேன். 18 நாள் வகுப்பு இருக்கும். ஸ்ரீலா பிரபுபாதாவோட ஆசையோடையும் கிருஷ்ணருடைய ஆசையோடையும் 18 நாள் வகுப்புக்கு நான் ரெகுலரா அட்டன் பண்றேன் அப்படின்னு ஒரு சங்கல்பம் மனசுக்குள்ள நினைச்சுக்கோங்க. ஏன்னா ஒவ்வொரு நாள் கிளாஸும் ஒவ்வொரு விதமா புதுசா நான் சொல்லி தருவேன். முதல் நாளைக்கு சொன்னதையே திரும்பி அடுத்த நாளைக்கு அதே பாயிண்ட்ஸ் வராது. அதை கொஞ்சம் ரீகேப் மாதிரி கொடுப்பேன். ஒரு பாயிண்ட் கொஞ்சம் போல. ஏன்னா முதல் நாள் சில பேர் அட்டன் பண்ணாம போயிட்டாங்கன்னா அவங்களுக்காக அந்த மாதிரி கொடுப்பேன். ஓகே, நன்றி மேம். ஸோ இவங்க கமலா மாதாஜி சாட் பாக்ஸ்ல இருக்காங்க. www.iskonmangaluru.com அதை பார்த்துட்டு அந்த இடத்துக்கு போங்க. யாரு கேட்டார்? அவர் பிரசன்னாஜியா? பிரசன்னாஜி தான். ஓகே, அதுக்குள்ள போய் இல்ல, பிரசன்னாஜி இல்ல, பாலாஜி பிரபுஜி உங்களுக்கு சாட் பாக்ஸ்ல எழுதிருக்கா பாருங்க. ஓகே, வேற யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்கா? ஒவ்வொரு நாளைக்கும் நாளைக்கு கொஞ்சம் நல்லாவே இருக்கும் கிளாஸ். ஃபர்ஸ்ட் டேலியா நிறைய இன்ட்ரடக்ஷன்லாம் அந்த இதை பத்தி இருக்கு. என்ன பண்ணணும், ஏன் அப்படி அந்த மாதிரி ஆகுது, ஏன் வார் வந்தது, அது ஏன் பொம்பளை குழம்பி இருக்கான் அப்படிங்கிறத பத்தி எல்லாம் டீட்டெயில்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருப்போம் நாளைக்கு. அதனால வந்து நாளைக்கு ஒவ்வொரு கிளாஸ்க்கும் ஒவ்வொரு விதமான இது இருக்கு. அதுல எப்படின்னாக்கா நாளைக்கு சொல்றதே இன்னைக்கே உங்களுக்கு கொஞ்சம் போல ஒரு ஐடியா கொடுத்துட்றேன். முதல்ல வந்து எத்தனை சாப்டர்ஸ் இருக்குன்னா 18 சாப்டர்ஸ் இருக்கு. இதுல எத்தனை சாப்டர்ஸ் இருக்கு? 18. ஒரே நிமிஷம்.